ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து காக்டெயில் பேர்டு வந்து வளர்ப்போங்க. ஸோ அதை ப்ரீட் பண்ணி பார்க்கணுங்கிற ஆசை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். பட் அதுக்கான கேஜ் செட்டப் வந்து எப்படி பண்ணுங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வந்து நமக்குள்ளே இருக்குங்க. மார்க்கெட்டில் ரெடிமேடாக கிடைக்கிற சைனா கேஜ் வந்து பெஸ்ட்டாக, இல்லை கஸ்டமைஸ்டாக நம்ம ரெடி பண்ணி போடுற கேஜ் வந்து நல்லா இருக்குமாங்கிறதா இந்த கொஸ்டின் மார்க்கு. ஸோ அதை வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு கஸ்டமைஸ்டு கேஜிங்க. கஸ்டமருக்காண்டி 2 பேர் வந்து ப்ரீட் பண்ணுறக்காண்டி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. நமக்கு வேணுங்கிற அளவு வந்து ரெடி பண்ணலாம். செக்யூர் லெவலும் சூப்பராக இருக்குங்க. பாக்ஸ் வந்து உள்ளே வைக்கலாம், வெளியே வைக்கலாம். பட் ஆனால் மார்க்கெட்டில் கிடைக்கிற கேஜில் வந்து அப்படி பண்ண முடியாது. ஒரே அளவில் தான் வந்து கிடைக்குங்க. செக்யூர் லெவலும் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். பட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆசையாக ஒரு பேர் வந்து காக்டெயில் வளர்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் சூஸ் பண்ணுறது வந்து ரெடிமேட் கேஜாகவே இருக்கட்டும். பட் ஆனால் ப்ரீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்ட் கேஜி வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து ப்ரீடிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும், நல்லாவும் இருக்குங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ. தேங்க்யூ.